ஹாய், என் நேம் பார்த்தீங்கன்னா விக்னேஷ். இது ஃபார்ம் பார்த்தீங்கன்னா நேம் பார்த்தீங்கன்னா ரக்ஷன் பேர்ட் ஃபார்ம். இது பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஆதம்பாக்கம் ரயில்வே ஸ்டேஷன், எம்ஆர்பி ரயில்வே ஸ்டேஷன் நியர்பை தான் இருக்குது. ஒரு 5 minutes வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ஃபேமஸாக பார்த்தீங்கன்னா ப்ரோஸ் சிக்கன் சென்டர் கூட பிரியாணி சென்டர், நைட் பிரியாணி சென்டர் இருக்குது. அது பக்கத்தில் தான் இங்கே நம்ம ஃபார்ம் வந்து இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட என்னென்ன வெரைட்டி பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ஸ்மால்லேருந்து ஃபின்ச்சஸ்ஸு, அதுக்கப்புறம் வந்து ஆஃப்ரிக்கனு, காக்டைலு அப்படி இருந்து பெரிய வெரைட்டி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கிரே பேரட்லேருந்து மக்கோ அந்த மாதிரிலாம் நம்மக்கிட்ட இருக்குது. அது நம்ம இப்போ கஸ்டமருக்கு ஏற்ற மாதிரி அவங்களுக்கு வந்து ப்ரீடிங் பேராகவும் நம்ம தரோம். அது இல்லாமல் நம்ம வந்து அவங்களுக்கு வேணும்னா டேம்டாகவும் நம்ம பண்ணி தரோம். ப்ரீடிங்கும் சேல்ஸ் பண்ணுறோம். நம்மளுக்கு வந்து டேம்டு கேட்டாலும் அவங்களுக்கு டேம்ஸ் வந்து கேட்குறோம். அவங்க என்ன பேர்ட் கேட்குறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து பேர்ட்ஸ் வந்து டேம் பண்ணி தருவோம் அவங்களுக்கு. பேர்ட்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட அக்சசரிஸ் இருக்குது, ஃபுட்டு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம டாகும் வந்து சேல் பண்ணுறோம் ப்ரோ. கேஜிலாம் சேல் பண்ணுறோம் இது. ஆமாம் ப்ரோ. இப்போ வந்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா மாங்க்கு. இதுலேயே பார்த்தீங்கன்னா மாங்க்லேயே பார்த்தீங்கன்னா ப்ளூ மாங்க்கு. இது வந்து ஃபுல்லி டேம்டு தான் ப்ரோ. இது ஃபுல்லி டேம்டு. நல்லா நம்ம கூட வந்து நல்லா பீஸ்ஃபுல்லாக நல்லா ஜாலியாக விளையாடும். இது நம்மளோட சிக்கு தான். இது பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கே உங்களுக்கு கலர்ஃபுல்லாக இருக்கும். இது என்னென்னா பார்த்தீங்கன்னா இது ஃப்ளாட்ஸில் வந்து நம்ம யூஸ் பண்ண முடியாது. ஏன்னா இதோட நாய்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்கும். ஒரு இண்டிவிஜுவல் எந்த ப்ராப்ளம் இல்லாதவங்க வந்து இதை வந்து யூஸ் பண்ணலாம் ப்ரோ. வீட்டில் வளர்க்குறவங்க வளர்க்கலாம். ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் நம்மக்கிட்ட நம்ம பேசுகிற மாதிரி அதுவும் பேசும். அது கொஞ்சமாக பேசும். அது இல்லை, இந்த மாதிரி ஃப்ரீயாகவும் வைக்கலாம். ஆனால் வந்து நம்ம கேர்ஃபுல்லாக வச்சுட்டோம். இன்கேஸ் பூனை அந்த மாதிரிலாம் வந்ததுன்னா இதை வந்து அட்டாக் பண்ணுறோம். இது நம்ம விளையாடுற வரைக்கும் விளையாடிட்டு நம்ம எடுத்து கேஜ்குள்ளே வந்து கொடுத்துடலாம். அவங்க பார்த்தீங்கன்னா சாப்பிட்றது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஃப்ரூட்ஸ்லாம் வைப்போம். அது லைஃப் லைன் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எப்படி இருந்தாலும் ஒரு 50 ஒரு 20 years வரைக்கும் இருக்கும் நம்மக்கிட்ட. ஆமாம் அந்த மாங்க்கு சொல்கிறேன் நான். இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து ஷோ கிராஸ் பஜ்ஜி. நீங்கள் பார்த்தீங்கன்னா இது பார்க்கறதுலேயே உங்களுக்கு தெரியும் டிஃப்ரெண்ட்டு. சைஸஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா பெருசாக இருக்கும். ஹெட் சைஸு அந்த மாதிரி நல்லா இருக்கும். இவங்க பார்த்தீங்கன்னா ஒரு மினிமம் ஒரு 3 years 5 years வரைக்கும் இவங்களோட லைஃப் ஸ்பேன் இருக்கும். சவுண்ட்ஸ் வந்து கம்மியாக இருக்கும். லவ் பேர்ட்ஸ் வந்து உங்களுக்கே தெரியும். நம்ம ஆல்ரெடி ஃபஸ்ட்லேருந்து பார்த்துட்டு இருக்க பேர்டு நல்லாயிருக்கும், கலர்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இது பார்த்தீங்கன்னா ஸ்பெசிஃபிக் பேரட் சொல்லுவாங்க. இது வந்து எப்படின்னா நம்மளுக்கு வந்து சைஸஸ் வந்து பாருங்கள் சின்னதாக இருக்கும். பார்க்கறதுக்கும் கலர்ஃபுல்லாக இருக்கும். இப்போ தான் நாங்கள் வந்து இந்த ப்ரீடிங் வந்து நாங்கள் இப்போ தான் நியூவாக போட்டிருக்கோம். இது சேல்ஸுக்கு தான் இருக்குது. யாருன்னா கேட்டாலும் கொடுத்துருவோம் நாங்கள். அது எல்லாம் சேல்ஸுக்கு தான் இருக்குது. ஆமாம் ப்ரோ. இதிலே பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு நம்மக்கிட்ட வந்து ப்ளூ தான் இருக்குது. இது நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தங்க கொடுத்தாங்க. இது வந்து நம்ம இப்போ தான் நியூவாக வந்து மியூட்டேஷன் வந்து ப்ரீட் பண்ணுறோம். இது நல்லா ப்ரீட் ஆகிற மாதிரி இருந்ததுன்னா இதில் நிறைய வந்து மியூட்டேஷன் பண்ணலான்ட்டு இருக்கும். இது பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து மாங்க் தான். இப்போ நான் காட்டின மாங்க் தான். இது வந்து சிக்கு. இவங்க இப்போ தான் ஒரு 3 months ஆகுது. இவங்க ரிங்கு போட்டிருக்கீங்களா? இப்போது ரிங்கு பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம கிட்ட இருந்து வந்த பேர்டு, சிக்கு வந்த பேர்டு. நம்மளோட ஃபார்மோட டீட்டெயில்ஸு, ரிங் நம்பர்ஸு அப்படின்ற மாதிரி நாங்கள் போட்டுருவோம். இன்கேஸ் பேர்டு வந்து ஒரு 8 month ப்ரீடிங் செக்ஷன் அப்போ வந்து வரும்போது வந்து இதோட ஃபெதரோ சம்திங் இதோட பிளட்டோ வந்து நம்ம எடுத்துகிட்டு இதோட மியூட்டேஷன் என்ன பார்க்கலான்னு சொல்லிவிட்டு அந்த ரிங் நம்பரு என்ன ஃபார்ம் டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் நம்ம வந்து நோட் பண்ணிவிட்டு அவங்களுக்கு நம்ம அனுப்பிச்சி விட்டுருவோம். அவங்க இந்த நம்பரை வச்சுட்டு இது என்ன மியூட்டேஷன் மேலாக ஃபீமேலாக பார்த்துட்டு அவங்க சொல்லிவிடுவாங்க. இதை வச்சு தான் நம்ம வந்து கஸ்டமர்கிட்ட சேல் பண்ணுறதும் சரி, இன்கேஸ் நம்ம வந்து ஃப்யூச்சரில் வந்து
நம்ம ப்ரீட் பண்ணுறதுக்கும் இதை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்குவோம் இது. அதனால ரிங் நம்பரை வந்து நம்ம போட்டுக்கிறோம் இது. ஆமாம் ஆமாம், நம்மக்கிட்ட இல்லை, வெளியில் இருக்க பேர்ட்ஸ்லேயும் வந்து எல்லாருக்கும் போடுவாங்க. ஏன்னா மியூட்டேஷன் பார்க்கறதுக்கு அவங்களுக்கு, மியூட்டேஷன் ஜெண்டர் பார்க்கறதுக்கு அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து சன்கனூர். இது நல்லா டேம்டு இவங்க. இதை பாருங்கள், நம்ம கை வைக்கிறதுனால இங்கே பாருங்க கடிக்கல. அப்படி இல்லைன்னா ஒரு நார்மல் ஒரு அடல்ட் பேரட் மேலே நம்ம கையை வச்சோன்னா நல்லா ஸ்டிச்சஸ் போடுற அளவுக்கு நம்மளை கடிச்சிரும். நல்லா ஃப்ரெண்ட்லியாக விளையாடுவாங்க இவங்க. அது கடிச்சிருக்கு ப்ரோ, அது இந்த மாதிரி கடிச்சிருக்கு. இவங்க பார்த்தீங்கன்னா ஒரு லைஃப் ஸ்பெயின் பார்த்தீங்கன்னா 20 to 25 வரைக்கும் இவங்களோட லைஃப் ஸ்பெயின் இருக்கும். நல்லா எப்படி பார்த்தீங்கன்னா இவங்க வந்து சன்கனூர் சொல்லுவாங்க. அதே நம்ம சன் கலரில் வந்து என்ன மாதிரி இருக்குது உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். அந்த எல்லோ வித் ரெட் கலர், ஒரு மாதிரி ஆரஞ்சு கலர் மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரி டாமினேஷன் இருக்கும். இவங்க பார்த்தீங்கன்னா ஒரு 6 month பேர்டு. கலர் கொஞ்சம் நம்மளுக்கு இவங்க பார்த்தீங்கன்னா கம்மியாக இருக்கும். இதை பாருங்கள், அந்த க்ரீனில் இருக்குது பாருங்கள். இவங்க பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அதே சன் தான். இவங்க வந்து கலர் பார்த்தா உங்களுக்கே தெரியும், கலர் வந்து டிஃப்ரெண்ட் இருக்கிறது. நல்லா வந்து எல்லோ கலரில் ஃபேஸ்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஆரஞ்சு மாதிரி இருக்கும். இதை பாருங்கள், கலர் நல்லாயிருக்கும் இவங்களாம். இவங்க பார்த்தீங்கன்னா ஒரு 1 year ஆகுறாங்க. இப்போ 1 year 2 yearsக்கு அப்புறம் தான் இவங்களோட நல்ல கலர் வந்து க்ரோத் நல்லா தெரியும். ஆமாம், ஆரஞ்சு நல்லா வரும். அதுக்கேற்ற மாதிரி நம்மளுக்கு வந்து ப்ரைஸ் வந்து டிஃபர் ஆகும் ப்ரோ. ஓகேவா? ஆமாம், ஏர் ஆக ஆக நம்மளுக்கு வந்து ப்ரைஸ் வந்து டிஃபர் ஆகும். இது பார்த்தீங்கன்னா இவங்களும் வந்து மாங்க் தான். இது மாங்க்கில் பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி வந்து ப்ளூ பார்த்தோம். இது வந்து க்ரீன். இதுதான் வந்து க்ரீன். புரியல, இதில் இருக்கிற ப்ரோ ஒரு 10 மியூட்டேஷன் கிட்ட இருக்குது. இதுலேயே பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்டே இருப்பாங்க. இது பார்த்தீங்கன்னா சில்வர். இவங்க கலர் பாருங்கள், இதுக்கும் டிஃபர் தெரியுது பாருங்கள். இது சின்ன மண். இந்த க்ரீனோட வந்து உங்களுக்கு கலர்ஸ் வந்து டிஃபர் ஆகும். ஓகேவா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஆஃப்ரிக்கன் பார்க்குறோம். ஆஃப்ரிக்கன் பார்த்தோன்னா இது ரிங் வெரைட்டி. இது ரிங் வெரைட்டியில் பார்த்தீங்கன்னா இது வந்து ப்ளூவும் அதுக்கப்புறம் வந்து அது பைட்டும் இருக்குது. இந்த மாதிரி வந்து இதுலேயே வந்து நிறைய இருக்குது ப்ரோ. ஒரு மியூட்டேஷன் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு 300 கிட்ட மியூட்டேஷன் இருக்குது ரிங் வெரைட்டிலே. இது இவங்களாம் ஃபுல்லாக இப்போதைக்கு நம்ம வந்து ப்ரீடிங் பர்பஸ்க்காக இவங்கள ஃபுல்லாத்தையும் நம்ம கொடுத்துருக்கோம். இவங்க பார்த்தீங்கன்னா இது வந்து காக்டெயிலு, இது வந்து ஆல்பினோ. இவங்களும் நம்ம வந்து ப்ரீடிங் பர்பஸ்க்காக நம்ம எடுத்து வச்சுருக்கோம். இது இப்போதைக்கு ஒன்றா வச்சுருக்கோம். இப்போ இன்கேஸ் வந்து கஸ்டமர் கேட்டாங்கன்னா ப்ரீடிங்க்கு அப்படியே எடுத்து கொடுக்குறதுனாலும் கொடுப்போம். இப்போது ஏன்னா நம்ம டோட்டலாக நம்ம ப்ரீட் பண்ணாமல் கரெக்டான மியூட்டேஷன் தெரியாமல் நம்ம வச்சுருந்தோம்னு வச்சுங்களேன், இன்கேஸ் நம்ம அங்கேருந்து நம்ம கொடுத்துருவோம், அது மேலா ஃபீமேலா அப்படின்ட்டு அவங்களுக்கு சில டைமில் வந்து தெரியாது. நம்மளும் வந்து இந்த சில பேர்ட்ஸ் எல்லாம் வந்து 100% வந்து சொல்ல முடியாது. நம்மளே ஒரு 80% தான் சொல்ல முடியும். அப்படி இல்லைனா நம்ம வந்து ஜெண்டர் நம்ம பார்த்துட்டு தான் சொல்ல முடியும். அதனால் மோஸ்ட்லி வந்து நாங்கள் இதெல்லாம் எல்லாம் ப்ரீடிங்கில் தான் வச்சுருப்போம். இன்கேஸ் கஸ்டமர் கேட்டாங்கன்னா நம்ம அதுக்கு எடுத்து கொடுத்துருவோம். இது பார்த்திங்கன்னா இதுவும் காக்டெயில் தான். இது பார்த்திங்கன்னா லெமன் எல்லோ. இவங்களுக்கு பார்த்தோன்னா நம்ம சாப்பாடு பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் இவங்களுக்கெலாம் வந்து நம்ம காமனாக வந்து இது தெனை அந்த மாதிரி தான் வைப்போம். சூரியகாந்தி அந்த மாதிரி ஸ்வீட்ஸ் வைப்போம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து ஊற வச்ச தீனி அப்படின்னு சொல்லிட்டு தனியாக நம்ம வச்சுருக்கோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா மக்காச்சோளம் அந்த மாதிரி வந்து நான் ஒரு 10 வெரைட்டி வச்சுருக்கோம். நான் அது ஃபைனலாக காட்டுறேன் உங்கள்கிட்ட லிஸ்ட்டு. அந்த மாதிரி தீனி வந்து நான் ஒரு 24 hours வந்து அதை நல்லா ஊற வச்சுட்டு அதை க்ளீன் பண்ணிட்டு போட்டுருவோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து மக்காச்சோளம் அந்த மாதிரிலாம் வைப்போம். ஆல்டர்னேட்டிவ் பார்த்திங்கன்னா ஒரு பேர்ட்ஸ்க்கு வந்து கண்ணூருக்கு சன்கண்ணூருக்கு அதுக்கெலாம் பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரூட்ஸ் வைப்போம். அந்த மாதிரி வந்து சேஞ்ச் ஆகும். ஆமாம், எல்லாத்துக்கும் கொடுக்கலாம். இது சாப்பிடுவாங்க அவங்க. ஃப்ரூட்ஸு, கீரை, கொத்தமல்லி அந்த மாதிரி வந்து ஆல்டர்னேட்டிவ் வந்து நம்ம சேஞ்ச் பண்ணிகிட்டே இருப்போம். இவங்களாம் வந்து லவ் பேர்ட்ஸ்லேயே பார்த்திங்கன்னா அது வந்து ஆல்பினோவில் இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது வந்து காக்டெயில்ஸு. இதில் காக்டெயில்ஸில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து லோயர்லேருந்து கொஞ்சம் ஹை வெரைட்டி வரைக்கும் இருக்கும். இப்போது வந்து எப்படி பார்த்திங்கன்னா க்ரே, அப்புறம் ஆல்பினோ, லூட்டினோ, பைடு, பிஸ்டலு,
அப்புறம் ஒயிட் ஃபேஸு அந்த மாதிரி வந்து இருக்கும். இது மிஸ் மார்க்கிங்லேருந்து இருக்கும். ஆமாம் ப்ரோ, இப்போ வந்து ப்ரீடிங் பர்பஸ்க்காக நம்ம போட்டு வச்சுருக்கோம். இப்போ எடுத்து நம்ம ப்ரீடிங்க்கு போடுறது தான். இப்போ வந்து இவங்க ஒரு 8 மந்த்து 11 மந்த் ஆகுது இவங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆஃப்ரிக்கன் பார்க்கலாம். ஆஃப்ரிக்கன் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து நான் ரிங் வெரைட்டி. இது வந்து லூட்டினோ பீச்சுன்னு சொல்லுவாங்க. இவங்களாம் வந்து நம்ம ப்ரீடிங் பர்பஸ்க்காக நம்ம போட்டு வச்சுருக்கோம். நீங்கள் கொஞ்சம் உள்ளே கவர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரியும். எல்லாத்துக்கும் வந்து பானை கட்டி இருக்கும். எல்லா பேர்ட்ஸும் வந்து நம்மளுக்கு உள்ளே இருப்பாங்க இவங்க. இப்போ கஸ்டமர் கேட்டாங்கன்னா அந்த பேர்ட்ஸ்லாம் நம்ம வந்து ப்ரீடிங் போட்ட பேர்ட்ஸை கூட நம்ம அவங்களுக்கு கொடுத்துருவோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து லவ் பேர்ட்ஸு. நிறைய டைப்ஸ் இருக்கும். இதுலேயே ஷோ கிராஸ் இருக்கும், ஷோஸ் இருக்கும், அந்த மாதிரிலாம் இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஸ்மால் கண்ணூர் பார்ப்போம். ஸ்மால் கண்ணூரில் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ரொம்ப எப்படி சொல்கிறது, சவுண்ட்ஸ்லாம் வந்து ரொம்ப நார்மலாக தான் இருக்கும். ஃப்ளாட்ஸில் கூட வளர்க்கலாம். ஒரு பிகினர்ஸ் வந்து வளர்க்குறதுக்கு வந்து கரெக்டான பேர்ட்ஸ் வந்து ஸ்மால் கண்ணூர். இது வந்து ரொம்ப வந்து இதுக்கு வந்து டிசீஸ் ரொம்ப வந்து அஃபெக்ட் ஆகாது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இருக்கிற பார்த்தீங்கன்னா வந்து க்ரீன் இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பைனாப்பிள் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து ப்ளூலேயே பார்த்தீங்கன்னா சின்னமண் இருக்குது நம்மக்கிட்ட. அதுலேயே வந்து இதெல்லாம் வந்து இப்போதைக்கு நம்மக்கிட்ட வந்து இந்த சிக்ஸு. இது வந்து நம்ம வந்து கொஞ்சம் ஃப்ரீ ஃப்ளைட் கோர்ஸும் நம்ம இதெல்லாம் ஒன்றா வச்சுருக்கோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இவங்க ஒரு ப்ரீடிங் செக்ஷன் வரும்போது இவங்களை தனியாக எடுத்து பேக் பண்ணிவிடுவோம் நாங்கள். இவங்களும் பார்த்தீங்கன்னா காக்டைல்ஸ் இவங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து லூட்டினோ இருக்கும், லூட்டினோ பைடு இருக்குது, அதுக்கப்புறம் வந்து கிரே இருக்குது. இவங்க வந்து பேரிங்கில் தான் இருக்காங்க. இவங்க சிக்ஸும் இருக்குது, நீங்கள் வேணால் பாருங்கள். ஆமாம் ப்ரோ, அவங்க ப்ரீடிங் பாக்ஸு இப்படி இருந்தால் தான் அவங்களுக்கு இது பண்ணுறதுக்கு. ஆமாம், இப்போது மண்பானைனா வந்து நம்மளுக்கு கிளைமேட் வந்து டிஃபர் ஆகும்போது என்ன சொல்கிறீங்க, கொஞ்சம் ஜில்னஸ் வரும்போது வந்து தண்ணி வந்து உள்ளே வந்துடும். அதனால் வந்து பேர்ட்ஸ் வந்து அடி வாங்கிடும். இப்போ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து தண்ணி வராது. அது இல்லை ப்ரோ, இது வந்து ஒரு பேர் இருக்குது. இது குரூப்பாக நம்ம விட்டு வச்சுருந்தா அந்த பேர் மட்டும் செட் ஆகிருச்சு நம்மக்கிட்ட. சரி, ஓகே, அதை அப்படியே பிரிக்காமல் அப்படியே வச்சுட்டோம் நம்ம. இது பார்த்திங்கன்னா இது வந்து ஃபின்ச்சஸ் வித் ஜாவாவும் இருக்குது. ஃபின்ச்சஸில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஆல்பினோ பைடு அந்த மாதிரிலாம் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஃப்ளாட்ஸில் இருக்கவங்களாம் வந்து ரொம்ப வாங்குவாங்க. ஏன்னா வந்து சுத்தமாக வந்து இது வந்து சவுண்ட்ஸே இருக்காது. அது இல்லாமல் ரொம்ப பிகினர்ஸு. அதுக்கப்புறம் வந்து ரொம்ப ப்ரைஸஸ் வந்து ஸ்டார்டிங் லெவலில் இருக்கும். ஒரு 250 பேர்ஸ் 300 350 அந்த மாதிரி தான் வரும். அதனால வந்து இது பிகினர்ஸ்க்கு ஏற்ற பேர்ட்ஸ். இது வந்து ஆஃப்ரிக்கனு. இது ஆஃப்ரிக்கன்லேயே பார்த்தீங்கன்னா இது வந்து ரிங் வெரைட்டி. இது வந்து பார்த்திங்கன்னா வைல்டு மாஸ்க்கு, அதுக்கப்புறம் வந்து ஸ்பாட் ப்ளூ இருக்குது. இவங்களாம் வந்து சேலுக்கு தான் இருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்க்குறதும் நம்ம காக்டைல் தான். இது வந்து எப்படின்னா ஒரு காலனி ப்ரீட் மாதிரி பண்ணியிருக்கோம். இதில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து கிரேலேருந்து லூட்டினோ, அப்புறம் வந்து ஆல்பினோ பைடு, அப்புறம் வந்து ஒயிட் ஃபேஸஸ்ஸு அந்த மாதிரி பேர்ட்ஸ்லாம் இருக்கும். எல்லாருக்கும் வந்து ப்ரீடிங் பாக்ஸ் வச்சுருக்கோம். சிலது பார்த்திங்கன்னா எக் லேக் பண்ணியும் இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சன்கண்ணூர், அதுக்கப்புறம் வந்து ஸ்மால் கண்ணூர் இருக்குது. இதை பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து சன்கண்ணூர் உங்களுக்கு பார்த்தாலே கலர் வேரியேஷன் நல்லா தெரியும். இவங்களாம் வந்து ப்ரீடிங் பர்பஸ்க்காக நம்ம எடுத்து வச்சுருக்கோம். இப்போது நெக்ஸ்ட்டு வந்து ப்ரீடிங் பர்பஸ்க்காக போடலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்மள்கிட்ட வந்து ஸ்மால் கண்ணூர் சன்சிக் இருக்குது. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் கலர். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஸ்மால் கண்ணூரோட அந்த கண்ணூர் வந்து நல்லா சன் கண்ணூர் மாதிரி நல்ல கலர் வேரியேஷன் உங்களுக்கு நல்லா தெரியும். இவங்க பார்த்தீங்கன்னா ப்ளூ க்ரீன் வந்து ஸ்மால் கண்ணூர். இதுலேயே வந்து ப்ளூ லவ் பைனாப்பிள். இது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து கிரே பேரட்டு. கிரே பேரட்லேயே பார்த்தீங்கன்னா 2 இருக்குது. ஒன்று வந்து காங்கோ சொல்லுவாங்க, இன்னொன்று பார்த்தீங்கன்னா டிம்னின்னு சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா இது வந்து காங்கோ. இது வந்து சைஸ் வந்து நல்லா பெருசாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அதே தான், சேம் தான், அதோட சிக் தான் இவங்க. இதோட சிக் மீன்ஸ் இது வந்து டிம்னே சொல்லுவாங்க. சைஸ் பார்க்குறதுக்கு நம்மளுக்கு வந்து சின்னதாக இருக்கும். கலர்ஸ் வந்து பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். அதோட வந்து கலர்ஸ் வந்து டார்க்காக இருக்கும். இவங்க பார்த்தீங்கன்னா ஒரு 50 டேஸ் தான், ஒரு 60 டேஸ் தான் ஆகுது இவங்க.
வேர்ல்டுலேயே நல்ல இன்டெலிஜென்ட் பேர்ட்ஸ் இது. எப்படின்னா ஒரு நம்ம பேசும்போது நம்ம பேசுகிற அளவுக்கு நம்ம என்ன கேட்குறோம், இப்போது எக்ஸாம்பிள் இப்போ சாப்பிட்டியா கேட்குறோன்னா வச்சுங்களேன், சாப்பிட்டேன் இல்லைன்னு சொல்கிற அளவுக்கு வந்து பேசக்கூடிய வந்து கெப்பாசிட்டி அவங்ககிட்ட இருக்குது. இவங்க லைஃப் டைம் பார்த்திங்கன்னா எப்படி இருந்தாலும் ஒரு 60 இயர்ஸ் இருக்குது. அதுலேருந்து நம்ம மெயின்டைன்ஸ் பண்ணுற பொறுத்து ஒரு ஹியூமன் கூட இருக்கிற நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் வரைக்கும் இருக்கிற அளவுக்கு வந்து இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபுட்டு பார்த்திங்கன்னா சன்ஃப்ளவர்ஸ் கொடுப்போம். அதுக்கப்புறம் வந்து ஃப்ரூட்ஸு, அப்புறம் வெஜிடபிள்ஸு அந்த மாதிரிலாம் தருவோம் ப்ரோ. இவங்க 2 பேரும் சேல் தான் ப்ரோ இருக்காங்க. இப்போ வந்து நம்ம நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கேஜ் பார்க்கலாம். கேஜ் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து 1 அடியிலேருந்து 3 அடி கேஜ் வரைக்கும் இருக்குது. இந்தியா கேஜும் இருக்குது, சைனா கேஜும் இருக்குது. இந்தியா கேஜ்னால் வந்து நம்மளுக்கு வந்து நல்லா கொஞ்சம் வெயிட்டாக நல்ல குவாலிட்டியாக இருக்கும். சைனா கேஜ் வந்து கொஞ்சம் வெயிட் வந்து கம்மியாக இருக்கும் அது குவாலிட்டி. இது வந்து சைனா கேஜ் ப்ரோ. இது ஆமாம், இந்த மாதிரி இருக்குது. இதே சேமில் தான் இந்தியா கேஜும் இருக்கும், கொஞ்சம் வெயிட்டாக இருக்கும் அது. ஓகேவா ப்ரோ? இப்போ பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இருக்குது இங்கே குன்ஸ்லாம் வந்து மேலே இருக்குது. தனியாக வந்து நம்ம பாக்ஸ்லேயும் வச்சுருக்கோம், இங்கேயும் மேலே தனியாக வச்சுருக்கோம். இப்போ கஸ்டமர் வந்து பேர்ட்ஸுக்கு ஏற்ற மாதிரி இப்போ வந்து இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம லவ் பேர்ட்ஸ் விடலாம். அது இப்போது நம்ம என்னென்னா ஸ்மால் கன்னூர்ஸ் அதுக்கு பார்த்திங்கன்னா அதுக்கு வந்து அது பேர்ட்ஸுக்கு ஏற்ற மாதிரி வந்து நம்மளுக்கு வந்து சைஸ் வந்து நம்ம கேஜ் வந்து டிஃபர் ஆகும் ப்ரோ. இப்போ பார்த்திங்கன்னா ஃபுட் பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஃபுட்டு பார்த்திங்கன்னா இது வந்து சன்ஃப்ளவர் சீட்ஸு. இதெல்லாம் வந்து நம்மக்கிட்ட இது பண்ணுறது தான் சன்ஃப்ளவர் சீட்ஸு. அதுக்கப்புறம் வந்து இது வந்து தேனை அந்த மாதிரி வந்து வெரைட்டியான இது ஃபுட்ஸு இது. இதுக்கு வந்து நம்ம லவ் பேர்ட்ஸுக்கு தனியாகவும் காக்டைலுக்கு அது மாதிரி தனியாகவும் நம்மளுக்கு வந்து இருக்குது ஃபுட்டு. இது பார்த்திங்கன்னா ஆமாம் சீட்ஸு, ஆமாம் மிக்ஸ்டு சீட்ஸு இது. இது இல்லாமல் பார்த்திங்கன்னா நம்ம இது வந்து மக்காச்சோளம், அதுக்கப்புறம் வந்து வெள்ளை சோளம் அந்த மாதிரி நிறைய வெரைட்டி போட்டு இது தனியாக இருக்கும். நல்லா வந்து ஹெல்த்தியாகவும் இருக்கும் இந்த பேர்ட்ஸ் எல்லாம். நம்மக்கிட்ட வந்து இதெல்லாம் நம்ம பேர்ட்ஸுக்கு வந்து ரெகுலராக கொடுக்குறோம். அதேமாதிரி கஸ்டமரும் வந்து வாங்கிட்டு போவாங்க. நல்லா க்ரோத்து நல்லா இருக்கும் பேர்ட்ஸுக்கு. வாங்கிட்டு போயிடுறாங்க. இது பார்த்தீங்கன்னா கட்டில் போன்ஸ். இது வந்து நல்லா வந்து எப்படி சொல்கிறது, ஒரு ப்ரோட்டீன்ஸ், அதுக்கு தேவையான ப்ரோட்டீன்ஸ்லாம் வந்து அதில் இருக்கிறதுனால அதை வந்து எடுத்துக்கும். அது ஆமாம் கடிச்சிட்டு இருக்கும் ப்ரோ. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்முலா. இது லாரிக்கு பார்த்தீங்கன்னா லாரி வந்து என்னென்னா நம்மளுக்கு வந்து சீட்ஸ்லாம் வந்து சாப்பிடாது. அது எப்படி பண்ணால் லிக்விட் ஐட்டமாக தான் அது சாப்பிடும் லாரி கிட்க்கு. அது பார்த்திங்கன்னா நம்ம இது வந்து எடுத்துகிட்டு நம்ம சர்லாக் மாதிரி ஒரு ஸ்பூன் போட்டுட்டு வாட்டரில் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கு வந்து லிக்விடாக வச்சுன்னா அது சாப்பிட்றோம். அது டிசீஸ் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்து நம்மக்கிட்ட 90% வராது ப்ரோ. என்னென்னா பார்த்தீங்கன்னா நம்ம ரெகுலராக வந்து கேஜிலாம் வந்து க்ளீன் பண்ணி வச்சிடுறோம். வாட்டர் வந்து 2 டைம்ஸ் வந்து சேஞ்ச் பண்ணிவிடுவோம். அதனால் வந்து நம்மக்கிட்ட வந்து ப்ராப்ளம் எதுவும் வராது. இன்கேஸ் வந்து கிளைமேட் சேஞ்ச் ஆகும்போது வந்து பார்த்திங்கன்னா இப்போலாம் வந்து கிளைமேட் வந்து மழை சீசன் வரதுனால கோல்டு வரும். அதுக்கேற்ற மாதிரி வந்து நம்ம என்னென்னா ஹாட் வாட்டர், கொஞ்சம் நார்மல் ஹாட் வாட்ரு அந்த மாதிரிலாம் வச்சு விட்டால் அதெல்லாம் அவாய்ட் பண்ணிடலாம். மோஸ்ட்லி வந்து க்ளீன் பண்ணுற கேஜிலாம் க்ளீனாக இருந்தாலே வந்து எந்த ப்ராப்ளமும் வராது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பேர்ட்ஸில் காமனாக வர்றது பார்த்திங்கன்னா சுக்கான்னு சொல்லுவாங்க. அது வந்து ஃபுட்டு வந்து கரெக்டாக வந்து டைஜஷன் ஆகாமல் அது அந்த ஃபுட்டை வந்து ரெகுலராக எடுக்காமல் இன்கேஸ் அவங்க பார்க்காம இருந்தாங்கன்னா பேர்ட்ஸ் வந்து சைஸ் வந்து ரொம்ப சின்னதாகி செஸ்ட்டு வந்து ஃபுல்லாக கம்மியாயிடும். அப்போ வந்து அதை வந்து ரெக்கவர் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நம்ம ஃபஸ்ட் ஸ்டெப் வந்து பார்த்துடணும், அதெல்லாம் வந்து ஃபுட்டு வந்து எப்படி எடுக்குது அந்த மாதிரி தான். மீதி பார்த்திங்கன்னா காமனாக வர கோல்டு அந்த மாதிரி தான் வரும். நம்ம அதுக்கேற்ற மாதிரி கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி அதுக்கு என்ன ஃபுட்டு வந்து இப்போது கோல்டு டைமில் வந்து என்ன மாதிரி ஃபுட்லாம் கோல்டால் வருதோ அந்த மாதிரி ஃபுட்லாம் வந்து அவாய்ட் பண்ணிவிட்டு நம்ம என்ன மாதிரி கொஞ்சம் ஹீட்டான ஃபுட்டு அந்த மாதிரிலாம் கொடுக்கலாம் ப்ரோ. மற்றபடி பேர்ட்ஸ் எல்லாமே ஒரே டிசீஸாக வருமா இல்லை செப்பரேட்டாக இருக்குது? இல்லை, எல்லாத்துக்கும் வந்து காமனான்றது இது வரும் ப்ரோ. இது காமனாக வரும், அவ்வளோதான். இப்போ நார்மலாக இப்போ காக்டைல் லவ் பேர்ட்ஸ் இல்லாமல் டிஃப்ரெண்டான இந்த மாதிரி பேர்ட்ஸ்லாம் வருமா? வரும் ப்ரோ. நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா லாரி கிட்டு, அப்புறம் வந்து எக்லெஸ் பேரட்டு, அப்புறம் வந்து கேக்கட்டோ அந்த மாதிரி பேர்ட்ஸ்லாம் மேக்கோ அந்த மாதிரிலாம் இருக்குது. இப்போது நம்ம கஸ்டமர் வந்து அந்த பேர்ட்ஸ்லாம் கேட்டாங்கன்னா நம்ம இது பண்ணுறோம். அதில் ப்ரைஸஸ் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து 1.5 lakhs அந்த மாதிரி 1 lakhs மேலே நம்ம போகிறனால
1 or 2 பேர்ட்ஸ் வந்து நம்ம வச்சுப்போம். இன்கேஸ் வந்து கஸ்டமர் வந்து வேறு எதனா வேணும்னா கூட நம்மக்கிட்ட சர்க்கிளில் இல்லாத பேர்ட்ஸ்னா கூட ஒரு 1 or 2 டேஸ் வந்து அவங்க டைம் கொடுத்தாங்கன்னா நம்ம வந்து வாங்கி கொடுத்துருவோம். எந்த பேர்டாக இருந்தாலும் இது அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம். ஸ்டார்டிங் வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட வந்து ஒரு 250லேருந்து ஒரு 1.5 lakh வரைக்கும் நம்மக்கிட்ட வந்து பேர்ட்ஸ் இருக்குது ப்ரோ. டிரான்ஸ்போர்ட்னா ப்ரோ இப்போது எதுவும் இல்லை. இப்போ இன்கேஸ் வந்து ஒரு திருச்சியோ பெங்களூரில் இருக்க கஸ்டமரோ கேட்குறாங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நம்மளுக்கு வந்து அந்த லொக்கேஷனுக்கு வந்து பஸ்ஸோ சம்திங் வேறு எதனா டிரான்ஸ்போர்ட் இருக்கான்ட்டு நாங்கள் செக் பண்ணிப்போம். ஆல்ரெடி நம்ம கொடுத்துட்டு இருக்கிறதுனால கொடுத்த இடத்துல இருக்கிறதுனால நம்மளுக்கு வந்து அது கரெக்டாக தெரியும். இன்கேஸ் ஒரு புது இடம்னா அதுக்கு வந்து முதல்ல இருக்கான்ட்டு நாங்கள் செக் பண்ணிவிட்டு கஸ்டமர்கிட்ட வந்து ஓகே இருக்கிற மாதிரி இருந்தால் ஃபஸ்ட்டு ஒரு அட்வான்ஸ் பண்ண சொல்லிவிட்டு பேர்டு வந்து நம்ம அந்த டிரைவரோட நம்பர்ஸ்லாம் வாங்கிட்டு நாங்கள் பாக்ஸில் வந்து பேக் பண்ணிவிட்டு டிரைவர்கிட்ட கொடுக்கும்போது ஃபோட்டோஸோ அப்புறம் வந்து அந்த பஸ்ஸோ இல்லைனா எந்த ஒரு டிரான்ஸ்போர்ட்டோ வெஹிக்கிளோ அதோட ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு டிரைவர் நம்பருக்கு வந்து நாங்கள் ஆல்ரெடி கொடுத்துருவோம் கஸ்டமருக்கு. நாங்கள் இருக்கும் போதே பக்கத்தில் இருக்கும் போதே அவங்கள்ட்ட வந்து பேச சொல்லிவிட்டு எப்போ ரீச் ஆகுதோ அதுக்கு பிஃபோராக ஒரு 1 hour பிஃபோராக அவங்க வந்து கால் பண்ணிவிடுவாங்க. அந்த பிளேஸுக்கு வந்து அவங்க வந்து கலெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும் ப்ரோ. சின்ன பேர்ட்லேருந்து இப்போது கிரே பேரட்டு அந்த மாதிரி கூட நம்ம பண்ணிட்டு தான் இருக்கோம் ப்ரோ.